ஜீவே தமிழ் சேனல். இந்த சேனலில் வந்து கார் அன்பாக்சிங் வீடியோ போடலான்ட்டு இருந்தோம். எனக்கு நாங்கள் கார் வாங்கியிருக்கிறோம். இது வந்து என் கார், இது வந்து என் தம்பி காரு. ஃபஸ்ட்டு கிரீன் கலர் கார் இந்த பிரிச்சுக்கலாம். கார் இருக்குது ஃபஸ்ட்டு, அடுத்து ரிமோட் இருக்குது. கார் சரியாக ஓடுதான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இதை இப்படி எடுத்து பேட்டரி போட்டுக்கணும். போகிறதுக்கு வந்து 5 பேட்டரிங்க. பேட்டரி வந்து 5 இருக்குது. ரிமோட்டுக்கு 2, காருக்கு 3 போட்டுக்கலாம். 3 பேட்டரி. ஆனால் சூப்பராக லைட் எரியுதுங்க. நைட் விட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து இப்படி வச்சுக்கோங்க. இது 2 ஓட்டை இருக்கும், அதுக்கு ஒரு கொடுத்துட்டு இது மூடிக்கோங்க. ஓட்டி பார்க்கலாம். அடுத்து ரிமோட்டுக்கு பேட்டரி போட்டுடலாம். ரிமோட்டுக்கும் அதே மாதிரி இப்போ கீழே இருக்கான வரும். அதுக்கு 2 பேட்டரி, 1 2. பாருங்கள், ரிமோட்டு போட்டுரும். ஓடுதான் பார்க்கலாமா? ஸ்பீடாக போகுது. உங்களுக்கு இதில் வந்து என்னென்ன பார்க்கலாம். 3D லைட் கொடுத்துருக்காங்க. ஹை ஸ்பீடுன்னு கொடுத்துருக்காங்க. ரேஸ் காரம். நீங்களே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா, மாடல் சூப்பராக இருக்குது எல்லாம். இது நம்ம காரு பார்த்துக்கோங்க. எப்படி பண்ணோன்னா, இதை வந்து இந்த ரைட் சைடு இருக்கிற வந்துட்டு முன்னாடி போட்டுருக்கு. இங்கே விட்டு காட்டுறேன். பின்னாடி போதா? இப்போ பின்னாடி போகிறது வந்து லெஃப்ட் சைடு இருக்குது. பார்த்தீங்களா, பின்னாடி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம எங்கள் தம்பிக்காரை பிடிச்சிடலாம். ரெண்டு காருக்கும் பேட்டரி போட்டுக்கலாம். அந்த காருக்கு போட்டாச்சு. இப்போ ரிமோட்டுக்கும் அதுக்கு மட்டும் பேட்டரி போட்டுக்கலாம். இதுக்கும் 5 பேட்டரி. அடுத்த ரிமோட்டுக்கு போட்டுக்கலாம். முடிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸை போடுறதில்ல, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. முடியாச்சு. அடுத்த ரிமோட்டுக்கு முடிக்கலாம். பார்க்கலாம். ஓகே, முடியாச்சு. ரொம்ப இந்த காரும் நல்லா போதான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இதுலையும் ரைட் வந்து முன்னாடி போகிறது, லெஃப்ட்டில் வந்து இதிலே போட்டிருக்கோம் முன்னாடி பின்னாடின்னு. லெஃப்ட் பட்டவங்க பின்னாடி, இந்த பட்டவங்கன்னா முன்னாடி போகும். பாருங்க, முன்னாடி போட்டு வச்சு காட்டுறேன். சூப்பராக போகுது. பின்னாடி போக வச்சு காட்டுறேன். எப்படி போகுது? சூப்பராக போகுது பின்னாடியும் முன்னாடியும். ஆனால் இந்த காரில் வந்து என்னன்னா, ஒருத்தர் ஓட்டினா, எங்கள் தம்பி ஓட்டினா, நான் ஓட்டுறது அவனுக்கு கண்ட்ரோல் ஆகுது. பாருங்களேன், 2 காரும் மூவ் ஆகுது. இந்த காரும் மூவ் ஆகுது. 2 காரும் மூவ் ஆகுமா?
நம்ம கார் நின்றுச்சுன்னா இது மூவ் ஆகும். அப்படி இருக்குது இது. அதெல்லாம் மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. லைட் இது சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எங்கள் மாடிக்கு போய் இந்த காரை உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு விட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்க ஆன் ஆச்சு. ஆன் பண்ணியிருக்கேன். கீழே வச்சுக்கிறேன். இப்படி எடுத்துகிட்டு கீழே இருந்தால் ஓடிடும். சூப்பராக ஓடுது. இப்போ 2 காரையும் ஒரே ரிமோட்டில் ஓட்டலான்னா அது ஒன்று பண்ணிடுறேன். என்ன காட்டிடுறேன். இது ஏன் ரிமோட் தான், என்னோட கார் ரிமோட் தான். ஆனால் இது கண்ட்ரோல் ஆகும். இங்கே பாருங்கள். இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். கீழே வச்சுக்கிறேன். 2மே கண்ட்ரோல் ஆகுது பாருங்கள். ஒரு ரிமோட்டில் நீங்களே பார்த்தீங்களா? ஒரு ரிமோட்டில் தான் ஓட்டுறேன் நிஜமாவே. பார்த்தீங்களா? ஒரு ரிமோட்லேயே 2 கண்ட்ரோல் ஆகுது. நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் சுவிட்ச் இது. இதை கண்ட்ரோல் பண்ணி பாஸ். இப்போ வந்து நான் காரை எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த காரோட ரிமோட்டை நம்ம ஓட்டி பார்க்கலாம். இதை ஆஃப் பண்ணிக்கிறேன் நான். இப்போ வந்து நான் பிரித்தின் காரை எடுத்துக்கிட்டேன். அடுத்து பிரித்தின் ரிமோட்டை எடுத்துட்டேன். பிரித்தினா எங்கள் தம்பி. கொஞ்சம் முடிக்கிறேன். திறந்து இது ஆன் ஆயிடுச்சா? லைட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கீழே நைட் டைம் விட்டா இந்த இதில் ரெக்க தெரிய மாட்டிருக்கா. கொஞ்சம் காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ இந்த இடத்துல ரெக்க தெரியுது பாருங்கள். இதோ இதை வந்து இந்த மறுபடியும் ஆன் பண்ணிக்கிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. ஆன் பண்ணிக்கிட்டேன். போட்டு கட்டா நல்லா தெரியுது. ரெக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டக்கிற பெல் பண்ணி அமைக்கிறீங்க. பாய்.